வணக்கம் மக்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கிஃப்ட் இந்த பார்சல் எனக்கு அனுப்பிட்டு ஃபோன் பண்ணாங்க. அண்ணா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கேன், பார்சல் ஆஃபீஸில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு எந்த சப்ஸ்கிரைபரும் எனக்கு அனுப்புனது கிடையாது. நான் நிறைய பேர்த்துக்கு விதைகள் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி இவங்களுக்கும் நான் விதைகளை ஷேர் பண்ணேன் நான். ஸோ இவங்க அதுக்கு தேங்க்ஸ் சொல்கிற மாதிரி இந்த ஒரு கிஃப்ட்டை அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, இந்த கிஃப்ட் என்ன சொல்லி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. உடனே போயிட்டு லாரி ஆஃபீஸில் போய்ட்டு இந்த பார்சல் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு சின்ன பேக்காக தான் இருந்தது. ஆனால் அந்த பார்சல் பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியாக நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே அந்த பேக் பண்ணவர் வந்து பாராட்டணும். அவங்க ஏதோ ஒரு நர்சரியில் தான் நம்ம ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க நல்லா பண்ணியிருக்காரு அந்த நர்சரிக்காரு. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஒரு பேக் பண்ணி என் 4 days கழித்து தான் எனக்கு கை கிடச்சிது. அந்த 4 நாள் கூட இது வந்து டேமேஜ் ஆகாமல் லாரியில் வந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு பேப்பர் வச்சு அடியே ஒரு அட்டை வச்சு ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக கவர் பண்ணி எப்படி வச்சுருக்காரு பாருங்கள். இது என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு இது என்னன்னு சொல்லி சொல்கிறேன். நான் பேக் பண்ணி யாருக்காவது அனுப்பணுன்னா இந்த மாதிரி பேக் பண்ணி உங்கள் நாற்றுங்களை வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா நம்ம அனுப்புனதோட நோக்கம் நம்ம நிறைவேறும். ஏன்னா ஒன்று கூட டேமேஜ் ஆகாமல் போகும். இந்த பாருங்கள் ஒவ்வொரு கட்டிங்குக்கும் அவர் எப்படி பேக் பண்ணியிருக்காரு பாருங்கள். இது நம்ம ஸ்கூல் நோட்டு லாங் சைஸ் நோட்டு இருக்குது இல்லையா, அதோட பின்னால் இருக்க அந்த அட்டை ஃப்ரண்ட் பேஜ் லாஸ்ட் பேஜோட அட்டை வந்து லேமினேட் பண்ணியிருப்பாங்க. அந்த அட்டையை வந்து இவர் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காரு. அதனால் இதில் இருக்க தண்ணியும் கொட்டாது, மண்ணும் கொட்டாது. இது எந்த டேமேஜ் ஆகாமல் இது ஃபுல்லாகவே நமக்கு வந்திருக்கு. எனக்கு ஒரு 6 கட்டிங் எனக்கு வந்து அனுப்பியிருக்காரு. இந்த 6 கட்டிங்குமே வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் இதை வந்து 4 நான் வச்சுக்கிட்டு 2 கட்டிங் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருப்பேன் நான். ஏன்னா நாங்கள் வந்து எப்போவுமே எங்கள்கிட்ட ஒன்று கிடச்சிட்டா அதை வந்து பரவலாக பண்ணுவோம். இப்போது இந்த 4 கட்டிங் நான் வச்சு இதுலேருந்து கட்டிங் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்பேன். மக்களே, கட்டாயமாக இதுலேருந்து ஒரு கட்டிங் உங்களுக்கும் ஃப்யூச்சரில் வரும். நம்பிக்கையோடு இருங்க. இது அறுவடை நான் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் வந்து இதுலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து கட்டாயம் எல்லாத்துக்குமே கொடுப்பேன் நான். அதுக்கு தான் நான் வந்து 4 கட்டிங் நான் வந்து வச்சுக்கிறேன். நான் மேக்ஸிமம் என்னால் எத்தனை பேர் கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கும் நான் வந்து கட்டிங்கை நான் வந்து அனுப்புவேன். நான் கட்டாயமாக அனுப்புவேன். இந்த மாதிரி நேர்த்தியாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா என்னன்னு சொல்லிவிட்டு? எஸ், கோவக்காய் கட்டிங்கு தான். சரி, கோவக்காய் கட்டிங்க தானே, இது நமக்கு எல்லாத்துக்கும் கிடைக்குமா? கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இது விசேஷமான ஒரு கோவக்காய். இது மலேசியன் லாங் கோவக்காய். இந்த கோவக்காய் வந்து நல்லா பெருசாக இருக்குமா, காய் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னார் அவர். நம்ம வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சமைச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. எனிவே அவங்களுடைய அன்பான உள்ளம் கொடுத்துருக்காங்க நமக்கு. கட்டாயம் நம்ம இதை எடுத்து அறுவடை எப்படின்னு பார்த்துக்கிறேன். எப்போவுமே இந்த மாதிரி வந்த உடனே நம்ம க்ரோ பேக்கில் வைக்கக்கூடாது. அது எடுத்து தனியாக வச்சு நம்மளுடைய கார்டனுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது தன்னை அடாப்ட் பண்ணுறதுக்கு டைம் கொடுங்க. நான் எப்போவும் ஒரு 7 days வச்சு தான் மாற்றுவேன். ஆனால் இந்த தடவை மழை வந்ததுனால மழையில் வந்து எடுத்து வச்ச உடனே மழை தண்ணி அதை இருந்ததுக்கு இப்படியே விட்டேன்னா இது அழுகி போயிடும். அதனால் இதை வேறு இன்னொரு இந்த பாட்டுக்கு மாற்றிட்டேன் நான் எல்லாமே. இப்போ நான் இதில் 1 மாதம் நான் அப்படியே விட்டுருவேன். நான் இது 1 மாதம் விட்டுட்டேன் அப்படின்னா இதுலேருந்து நிறைய இலைங்க வந்துடும், கொடி வந்துடும், வேறு நல்லா ஸ்ட்ராங்காக வந்துடும், நிறையா வேர் இருக்கும். அப்போ எடுத்து மாற்றி விற்கிறப்போ ஒன்று கூட டேமேஜ் ஆகாது. 100% எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கட்டாயம் எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு இதெல்லாம் நிறையா நான் அறுவடை எடுப்பேன்னு சொல்லி எனக்கு ஒரு உறுதியாக நான் நம்புகிறேன். நான் ஏன்னா என்கிட்ட எது கிடச்சாலும் அதை விட்டுற மாட்டேன். நான் நல்ல அறுவடை பார்ப்பேன். அந்த மாதிரி இதுலேயும் பார்த்துட்டு கட்டாயம் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களை அனுப்புங்க. ஓகே, தேங்க்யூ மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.